கொத்தி இங்கேயே பையி பணத்தை தீபாவளிக்காக பழைய கிரைண்டரை தூக்கி போட்டு அமேசான்லேருந்து பட்டர் பிள்ளைய கம்பெனி கிரைண்டரு ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இன்றைக்கி பார்சல் வந்துச்சு. இப்போ தான் நான் ஓப்பன் பண்ண போகிறேன். இப்போ பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கோகனட்டு மூடி கோகனட் திருவிழா இருக்குல்ல, பாருங்க நல்லா பக்காவாக பாதுகாப்பாக அனுப்பியிருக்காங்க. இப்போ கிரைண்டர் குழம்பு போட்டாச்சு. இது வந்து தேங்காய் திருவலை வந்து அட்டாச்சிடுதுல, தேங்காய் திருவிழா இருந்தால் நம்ம இதை வச்சு மேலே திருவலை வச்சு தாங்க தேங்காய் திருவி மூடியோட அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து மோட்டார் இதுக்குள்ளே இருக்கு. இது வந்து கிரைண்டர் மோட்டாரில் இன்ஸ்டால் பண்ணலாம். கவர் எடுத்துட்டு ஒயிட் கலர் சூப்பர் கலராக இருக்குது. ப்ரெஸ் பட்டன் நம்ம தேங்காய் திருவிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்து அரிசி அரிக்கும் போது இதை கலட்டிட்டு கடலை போட்டுக்கலாம். பிறகு பாருங்க கடலை போட்டு திருகாணி வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே டாப் மூடி சூப்பராக இருக்குங்க. எல்லாம் பக்காவாக இருக்குது. பட்டர் பிளே கிரைண்டரு இதோட விலை வந்து 6000 சில்லறேன். ஆனால் இப்போ வந்து ஆஃபரில் இது வந்து 3300 வீட்டில் பார்சல் கொடுத்து அமேசானில் எடுத்தது கிரைண்டர்னால இதனால் நான் வந்து 3000 சில்லற தான் 3300 பார்சல் கொடுக்குறதோட வீட்டில் கொண்டாந்து கொடுத்தாங்க. இதோட இது வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் அதில் போய் பார்த்துக்கோங்க. வீட்டிலையே கொண்டாந்து கிரைண்டர் டெலிவரி பண்ணுறாங்க. 3300 தான். ஆனால் சூப்பரான தேங்காய் திருவோட
டேபிள் டாப் பெட் கிரைண்டர். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் லிங்கில் கோடு கேட்பாங்க. அப்போது பானு 1 2 3 போட்டிங்கன்னா உங்களுக்கு விலை சகாயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த லிங்க் போட்டு நீங்கள் எடுக்கும்பொழுது உங்களுக்கு இதை விட டிஸ்கவுண்ட்டு கம்மியாக வரும். இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். என்னோட நம்பரை போட்டு நீங்கள் அது வந்து நீங்கள் எடுக்கும்பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க, டிஸ்கவுண்ட் கம்மி பண்ணுவாங்க சொன்னாங்க. ஆமாம், அமேசானில் அது மாதிரி பண்ணுறாங்க. இப்போ நான் தீபாவளிக்கு இந்த பழைய கிரைண்டர் சரியாக ஓடலை, இந்த அல்வாவுக்கெல்லாம் கோதுமை அரைக்க முடியலை, அதனால வியாபாரம் டல்லெடுத்து நிற்கிது. நான் இப்போ நாளைக்கு அல்வாவுக்கு கோதுமை ஊற போட்டேன். அதனால உடனடியாக என் பொண்ணு வந்தது இந்த மாதிரி ஆஃபரில் இப்போ செலெக்ஷன் பண்ணி எடுத்தான். 3300 நான் இந்த வியாபாரம் பண்ண காசை வச்சு நான் ஒரு கிரைண்டர் வாங்கிக்கிட்டேன். அது ஒரு ஞாபக பொருளாக இருக்குது எனக்கு. இந்த அடுத்த தீபாவளிக்கு வாங்கும்போது போன தீபாவளிக்கு பலகாரம் போட்டோமா அதில் வந்து அவள் லாபத்தில் வாங்கினது, லாபம்னு இல்லை, அதை வந்த காசில் நான் வாங்கினது. அவ்வளோ ஏதோ ஒரு பொருளை வாங்கி வச்சோம்னா நிலையாக நிற்கும் இல்லையா? அதனால இந்த வருஷம் கிரைண்டர் வாங்கிட்டேன். எல்லோரும் அது மாதிரி கொஞ்சம் சிக்கனமாக இந்த மாதிரி அமேசானில் பார்த்து நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கலாம் பொருளெல்லாம். அடுத்து ஒரு மிக்சியோட காசு தான் கைது. ஒரு கிரைண்டர் நம்ம எடுக்க போனோம்னா என்ன ரேட்டு வரும், ஆனால் ஒரு மிக்சியோட காசு தான் இது. எல்லோரும் அது மாதிரி பார்த்து பொருளெல்லாம் ஒரு ரேட்டில் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். வானம்மா சமையல்.